கட்டியாட அங்கே கொண்டு வைக்க பெரிய கட்டி கொஞ்சம் அங்கே போடு. பெரிய கட்டி கொஞ்சம் அங்கே கொண்டு போடு. பெரிய கட்டி இருக்காரு அதை மட்டும் அங்கே கொண்டு போடு. பொடி செய்யும் அளவு தெரியணும்லாட மாதிரி சேட்டு போர் வாட்டை மண்ணெண்ணெய் ஒழுகுதோ. கொத்தனாரியா மழை வருது, கடகடன்னு கட்டி முடிங்க. கட்டி முடித்து வளைவு கோடு போட்டு விடுங்க. மேக்க கட்டுங்க, மழை வந்துடும். என்ன 24 மணி நேரம்னு சொன்னா நேற்று. இன்னும் வராதா? அது சொல்ல முடியாதுல்ல. அதில் போடலையோ? 24 மணி நேரம் போட்டாங்களா நேற்று? ஆமாம், சொல்ல முடியாது. திருநெல்வேலினா பக்கம்தான் இருக்குது, அங்கே வர்றது இங்கே வராதோ சொல்ல முடியாது. எனக்கு இந்த பிஎஸ்என்எலுக்கு வேறு ஃபோன் பண்ணோம். நெட்டு இல்லைன்னா ஒரு பாட்டு படித்தாலும் டென்ஷன் வரும். மாதிரி கல் நல்லா இல்லை, ஒன்றும் இல்லாமல் எடுத்துருங்க மாதிரி கல். ஏன் மாதிரி கல் நிறைய கல் இருக்கு. மேலே கல்லை பிறக்குங்க பொறுமையாக. ஒரு கல் எவ்வளோ கல் இருக்குது, கல்லோடு கொண்டு போட்டேன். கல்லை எடுத்துகிட்டு அள்ளி போடு ஐயா. கல்லை பிறக்கிடு. எவ்வளோ கல் கிடக்கு, கல் அளவு தெரியணும்லடா. பெரிய கல்லை மட்டும் அங்கே போடுங்க ஏடா, பெரிய கல்லை மட்டும் அங்கே போடுங்க. இங்கே இருக்கிற எவ்வளோ கல் இருக்குது. ஏன் வீட்டு முன்னால் தண்ணி வந்து சாவிட்ருந்தா இல்லைன்னு நினைக்காம போ. பாரு அப்போ எப்படி சொல்லிட்டு போகிற பாரு. வா வீட்டு முன்னால் மேடாக இருக்கும். அப்போ என் வீட்டில் தண்ணியில் மிதக்கட்டுமா? இல்லை செத்து போனாலே அவன் செத்தான்னு நினைக்க மாட்டேங்க. அப்படி பாம்பேயில் உள்ளவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? வச்சுட்டு தீ பிடிச்சாலும் தீ பிடிச்சிரும். மூஞ்சில் முழிச்சாலும் கூட கஞ்சி கிடைக்காது தெரியுமா? அங்கே உள்ளது பூரா அப்படி கெட்ட புத்தி. வயிறு எரிஞ்சே நம்மளை கொண்டுருவா. சூடம் பொறுக்கணும் டெய்லி மாதிரி பிறாட்டி சூடம் பொறுத்து வை. இல்லை எல்லோரும் சாவடிச்சிருவா. பார்க்க முடியலையே செத்துருவான் மனுஷன். அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி உயிரை பணையம் வச்சு வீடு கட்டுதான். பூக்கு பூக்குன்னு தான் மண்டையை